கறவை மாடு வளர்ப்பு செய்து பயனடைந்த விருதுநகர் மாவட்டம் சுந்தரராஜபுரம் கிராம வேளாண்மையாளர் முத்தரசன் அவர்கள் தரும் யோசனைகள். என்கிட்ட 13 மாடு இருக்குது. காலையில் 4 மணிக்கு எழுந்துச்சு பால் வீச்சுவோம். பால் கறக்க ஆள் வந்துடுவாங்க. அவங்ககிட்டருந்து நாங்கள் இந்த மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு இறலி போட இந்த வேலை சாணியில் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். 6 மணி வரைக்கும் வேலை முடியும். இது அடர் தீவனம் வந்தால் ஒரு 4 கிலோ 3 கிலோ கணக்கு பண்ணி வைப்போம். 4 கிலோ வராது, 2 கிலோ கணக்கு தான் வரும். தீவனம்லாம் நாங்கள் தோட்டத்தில் 1 ஏக்கர் போட்டிருக்கோம். இந்த சூப்பர் நேப்பியர் 1 ஏக்கர் போட்டிருக்கோம். கணுக்குட்டி பராமரிக்கிறதுக்கு வந்து பிறந்த 15 நாள்லேயே குடல் ஊசி போட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஊசி போட்டோம்னா சரியாக போகும். அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வராது. காலையில் எழுந்த உடனே இறலி மாட்டுக்கு தண்ணி எல்லாம் வச்சு முடிச்சுட்டு காலையில் ஒரு தரம் உலர் தீவனம் வைக்கல் போடுவோம். ஒரு கட்டு உழைச்சி அள்ளி போட்டோம்னா எல்லா மாட்டுக்கும் சரியாக போகும். அது போக ஒரு 10 மணி 9 மணிக்கு மேலே இந்த சூப்பர் நேப்பியர் இந்த பில்லு போடுவோம். கலப்பு தீவனம் மக்காச்சோளம் கம்மம்பில்லு அந்த மாதிரி வகையில் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அதை அப்படியே போட்டுக்கிறது. கறவைக்கு மட்டும்தான் மாவு போட்டு தண்ணி கொடுப்போம். மிச்சம் இருக்கிறதுக்கு வந்து சும்மா ஒரு கை அள்ளி போட்டுக்கிறது. சினையாக இருக்கையில் வந்து இந்த கிடேரிக்கு கொடுக்குறக்காட்டி அதுக்கு கூட ஒரு கை மாவு போட்டு தண்ணி கொடுறோம், புண்ணாக்கு போட்டு தண்ணி கொடுறோம், அவ்வளோதான். பால் வத்துற வரைக்கும் ஒரு 45 நாள் ஒரு 3 மாதத்துக்கு வைங்களேன். 3 மாதம் வரைக்கும் அப்படியே கொஞ்சமாக அந்த லெவலில் போய் கொடுக்கும். அதுக்கப்புறம் அப்படியே இறங்குதானே அது. சென்னைக்கு போட்டோன்னே பால் வத்த ஆரம்பிச்சோன்னே அப்படியே குறைச்சிக்கிறது. 8 மாதம் ஆனாலே 7 மாதத்துக்கு முடிய ஆரம்பித்தாலே ஒரு தரத்து பால் ஆக்கி அந்த மாவு தவிடு இதெல்லாம் போகிறத கொஞ்சமாக குறைச்சி வெறும் தண்ணியாக வச்சோம்னா அப்படியே குறைஞ்சிடும். அதை அப்படியே நிப்பாட்டிக்கிறோம். மடு நோய்க்கு வந்து நம்ம டாக்டரு ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். அவங்க வந்து சரி பண்ணிக்கிடுவாங்க. இப்போதைக்கு எந்த நோய் மேலாண்மையும் வரல. இது காணத்துக்கு தடுப்பூசி போட்டேன். நான் ஏற்கனவே தமிழரசன் டாக்டரை கூப்பிட்டு வந்து போட்டாச்சு. நோய் மேலாண்மையெல்லாம் இந்த சிந்து செரிச்சிக்கு அந்த மாதிரி நிறையா வர்றதில்லை. கெச்சப்புக்கு மட்டும்தான் அதிகமாக வருது. ஏற்கனவே கெச்சப்பு இருந்து எல்லாமே சுத்தமாக காலி பண்ணிட்டோம். தாதுப்பு கொடுக்குறது வந்து நம்ம தண்ணி கூடையிலேயே கொஞ்சம் அந்த 50 கிராம் கைப்பிடியே ஒரு அள்ளி கொடுத்துக்குறோம். அது ஒவ்வொரு இதுக்கு டயத்து பொறுத்து. மக்காச்சோளம் கம்மம்பில் இதெல்லாம் சேர்த்து பக்கத்தில் ஊருக்குள்ளே ரைஸ் மில் இருக்குது, அங்கே போய் அரைச்சி வாங்கிட்டு வந்துடும். 1 கிலோ 35 ரூபா. புண்ணாக்கு 70 ரூபா, 60 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு விற்கி. பாலெல்லாம் இங்கே பால்காரங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க இங்கே லோக்கல்லையே வந்து இங்கே வந்து அவங்களே கறந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம கறக்க வேண்டியதில்லை. காலையில் இப்போ ஒரு 3 மாடு கறந்துக்கிட்டு இருக்கோம். 3 மாடு 15 லிட்டரு காலையில் கறக்கும். சாயந்தரம் அதேமாரி 14 13 கிட்ட வரும். மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் முத்தரசன் அவர்களை 096 26 99 04 70 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.